வந்தாச்சுங்க குளிர்காலம். நிறைய பேருக்கு மூக்க சுத்தி அரிக்கிறது, தொண்டை கரகரப்பு வந்துருங்க. ஆமாங்க, அலர்ஜி தொந்தரவு ஸ்டார்ட் ஆயிருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ எப்படி இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணலான்னு பார்க்கறது தான் இந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வருண்குமார் ஜே, காது மூக்கு தொண்டை நிபுணர். ஸோ ஃபர்ஸ்ட் டிப் வந்து வெளியில் போகும்போது மாஸ்க்கு கண்ணாடி போட்டுட்டு போங்க. செகண்டு, வீட்டில் இருக்கிற ஃபேனு, ஏசி இதெல்லாம் டீடஸ்ட் பண்ணி வைக்க சொல்லுங்கள். தேர்டு, உங்கள் முன்னாடி இந்த சாம்பிராணி புகை, ஊதுவத்தி, அகர்பத்தி, இந்த ஃபியூம்ஸு, புகைகள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஃபோர்த்து, வீட்டில் நீங்கள் வந்ததும், வெளியில் போயிட்டு வந்ததும் தலைக்கோ இல்லை உடம்போ குளிச்சிருங்க. ஏன்னா உடம்புல இருக்கிற டஸ்ட்டு நீங்கள் படுக்கும்போது இன்னும் ஜாஸ்தி அக்ரவேட் பண்ணும். ஃபிஃப்த்து, வீட்டில் இருக்கும் போது இந்த கதவு ஜன்னங்கள் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. சிக்ஸ்த்து, நீங்கள் வந்து மூக்கில் இருக்கிற அலர்ஜி டஸ்ட் எல்லாம் கிளியர் பண்ணணும்னா சலைன் நேசல் ஸ்ப்ரேன்னு சொல்லப்படுற ஸ்ப்ரே யூஸ் பண்ணிட்டு வாங்க. இதையும் மீறி உங்களுக்கு இந்த தொண்டை மற்றும் மூக்கில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஒரு காது மூக்கு தொண்டை நிபுணரை பாருங்க. குளிர்காலம் வந்துட்டாலே கர்ச்சீஃப் இல்லாமல் சுத்துற வாழ்க்கை உங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது இந்த மூக்கில் இருக்கிற இந்த அலர்ஜி தொந்தரவு இருக்குது அப்படின்னா இந்த ரீலை ஷேர் பண்ணுங்க. ஸ்டே சேஃப், ப்ரீத் சேஃப். தேங்க்யூ.